ஹாய், வெல்கம் டு யாசிகா செம்மி கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு நான் வெஜிடேரியன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம், இது 15 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு சிக்கன் நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். 4 வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 15 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த கிரேவி 15 நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இது சப்பாத்தி, அப்புறம் சாதம், பிரியாணி இதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த ஆயிலில் லைட்டாக ஃப்ரை பண்ணிடுங்க. இது லைட்டாக அந்த பச்சை வாசனை போடுறதுக்காக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போ தண்ணி ஊற்றி நம்ம கழுவி ஊற்றிடலாம். இந்த மாதிரி எல்லா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு மேலே மசாலாக்கள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள். அப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஏன்னா மிளகு ஆல்ரெடி சேர்த்தாச்சு. உங்களுக்கு நிறைய காரம் வேணும்னா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1 டீஸ்பூன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லா பக்கமுமே நல்லா படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறிட்டு இப்போ 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க சிக்கன் வேகிறதுக்காக. இதை 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 விசில் வந்தாச்சு. கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.